வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? வேதாரண்யம் தாங்க வந்தோம். சரி அப்படியே போயிட்டு கோடியக்கரையை பார்த்துட்டு வரலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கோடியக்கரையை பார்க்காம போகக்கூடாது. ஆக்சுவலாக ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம். சரி அப்படியே போயிட்டு நம்ம கோடியக்கரை பக்கத்தில் தானே இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நேராக அங்கே பைக்கை அங்கே விட்டாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம கோடியக்கரைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், மூலிகை வனம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல, ஒரே ஜாலியாக இருக்குது. உள்ளே என்ட்ராகிறப்போ ஒரு போலீஸ்கார் வேறு உட்காந்துக்கிட்டு, என்னடா இதுங்க செல்லை வச்சுக்கிட்டு ஏதோ வீடியோ எடுத்துக்கிட்டே போயிட்டுருக்குங்களேன்னு எங்களே பார்த்தாரு. மனசுக்குள்ளே பயம்தான், இருந்தாலும் வெளில காட்டிக்காமல். இங்கே பாருங்கள், ராமர் பாதத்துக்கு கீழேயே மறைச்சி நிற்க வச்சுட்டாங்க சாரு. தண்ணியை கொடுத்தாதான் மேலே அனுப்புவேன்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கு கொண்டு போன வாட்டர் பாட்டிலை ஓப்பன் பண்ணி அதுக்கு கொடுத்தா அழகாக வாங்கி குடிச்சிச்சுங்க. இன்னொருத்தவங்க வந்து எட்டி பார்க்குறாங்க, எனக்கும் தருவாளா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் தண்ணி கொடுத்துட்டு மேலே போனோம். பாருங்க, இவங்கெல்லாம் நம்மளை ஆனால் எதுவும் செய்யலை, இருந்தாலும் அப்பப்போ இடையில கொஞ்சம் கொஞ்சம் பயமுறுத்தி பார்த்தாங்க. பயந்துக்கிட்டே மேலே கிளம்பியாச்சு. அங்கே பாருங்கள், அங்கங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எங்கடா போகிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராமர் பாதத்துக்கிட்ட போகலாம், அங்கே போயிட்டு ஒரு வீடியோ எடுப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வந்தாச்சு, இதுதாங்க அந்த ராமர் பாதம். இங்கே நின்று மேலே சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அப்படியே அமைதியாக ரிலாக்ஸாக இருக்குது மைண்டெல்லாம். இங்கே பாருங்களேன், பக்கத்துலேயே மேலே ஏறி நின்று பார்க்குற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. அதில் போயிட்டு ஏறி நின்று நாங்கள் அந்த வீடியோ எடுத்தோம். இங்கே பாருங்கள், அப்படியே அழகாக இருக்குல்ல, வேதாரண்யமே தெரிகிற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், பச்சை பசேன்னு அழகாக. அப்படியே கடற்கரைக்கு பக்கமாக வந்தவங்க. இங்கே பாருங்கள், எல்லோரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு ஓரமாக வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருந்தோம். அவங்களாம் எங்களே பார்த்தாங்க, என்னடா இதுங்க வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன், நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு நினச்சி பார்த்தாங்களா என்னென்னு தெரில. ஆனால் எனக்கு இது பார்க்குறதுக்கு புதுசாக இருந்ததுனால நான் வீடியோ எடுத்தேங்க. சரி, உங்கள்கிட்டையும் அதை காட்டுவோன்ட்டு. காலையிலே போயிருந்தா கூட மீன் வாங்கியிருக்கலாம் போல். ஆனால் நாங்கள் போனது கருவாடு ஆகிற டைமுக்கு தான் போனோம், அதனால் வாங்க முடியலைங்க. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக அந்த கோடியக்கரை வருவீங்க, வந்தாக்கா அந்த இடமெல்லாம் வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம ஊர் பிளேஸ் தானே, அதனால் நம்மளே வந்து பார்க்காம இருந்தால் எப்படி? வாங்க, எல்லாருமே வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மீனை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்கங்க வண்டியில் எங்கேயோ. அப்புறம் இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம கடல் தண்ணியில் கால் நனைக்காமல் போகக்கூடாது இல்லையா? அது ஒரு மனசு கஷ்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கடல் தண்ணியில் கால் நனைச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்திங்களா, கூட்டம் கூட்டமாக உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க. யாருன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். செமையாக இருக்குங்க அந்த பிளேஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிளம்பிட்டு வீட்டுக்கு கிளம்புற டைமில் ஒரு தாத்தா வந்து பார்த்துட்டு சொன்னார், பக்கத்தில் ஒரு ஏரி இருக்குது, அதை போய் பாருங்கப்பா, இங்கே யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. வீடியோ எடுக்கிறத பார்த்ததுனால சொன்னார். அந்த ஏரிக்கு பேர் ஏதோ ஒரு பேர் சொன்னாருங்க, சரியாக எனக்கு தெரியல. திருமூர்த்தி ஏரின்னு நினைக்கிறேன் இந்த ஏரி பேர். வந்து பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. நீங்களும் வந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் மறக்காமல் இந்த இடத்த வந்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், யாருமே இல்லாத தனியாக ரிலாக்ஸாக இருக்குங்க. ஓகே, பாய்.